ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரிச்சி டைம்ஸ். நம்ம இன்றைக்கி தூதுவளை ரசம் எப்படி பண்ணணுங்கிறது தான் பார்க்க போகிறோம். தூதுவளை பார்த்திங்கன்னா சளிக்கு ஒரு நல்ல மருந்து. இதுதான் தூதுவளை செடி பாருங்கள். இது கொஞ்சம் முள்ளாக இருக்கும், அதனால தூதுவளை இலைகள் பறிக்கும்போது சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். நான் இலைகளை இந்த மாதிரி பறித்து வச்சுருக்கேன். ஒரு 10-12 இலைகள் போதும். மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, 2 பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், அப்புறம் தாளிக்கிறது கடுகு, உளுந்தம்பருப்பு, வத்தல், உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. இவ்வளோதான். முதல்ல மிக்ஸி ஜாரில் 1 ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் ஜீரகம், இது கூட 2 பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடை போட்டுக்கலாம். இதில் கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி, தூதுவளை இலைகளை கழுவி போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம். இப்போ இதெல்லாம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் நெல்லிக்காய் சைஸ் புளி, 2 தக்காளி, இதெல்லாம் கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெள்ளைப்பூடை நான் தட்டி எடுத்து வச்சுருக்கேன் ரசம் பண்ணுறதுக்கு. இப்போ இதை எப்படி பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலையை போட்டுக்கலாம். 2 வத்தல் போட்டுக்கலாம். இப்போ மிக்சியில் நம்ம கொரப்பாக அரைச்சதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதை இப்போது 1 நிமிஷம் ஃப்ரை பண்ணி விட்டுக்கணும். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்ச தக்காளி, புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி தட்டி வச்ச வெள்ளைப்பூடை போட்டுக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் கொத்தமல்லி இலைகளை போட்டுக்கலாம். பாருங்கள், ரசம் ஓரத்துலலாம் கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் கொதி வரட்டும்.
அவ்வளோதான், ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குன்னு. சளி இருக்கும்போது இந்த மாதிரி தூதுவளை ரசம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சளி ஓடி போயிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.